ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎன்ஐ மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன் ஸ்கை மொபைல்ஸ் சார்பாக வெள்ளூரில். இங்கே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக லான்ச் ஆன சாம்சங் கேலக்ஸி S23FE வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம் வாங்க. Good morning all. This is Navneet from AAA Aircon. We do air condition sales, service and spares. இன்னைக்கு வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறது ஃபோனுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஸ்கை மொபைல்ஸ் வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டு வந்து ஒரு ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெசென்டிங் ஆல் நியூ சாம்சங் S23FE, தி மோஸ்ட் அவேட்டட் ஃபோன் ஃபார் மீ. ஆஸ் நான் வந்து ரொம்ப நாளமாக இந்த ஃபோன் வந்து வெயிட்டிங்கில் இருந்தேன். த டே தி லான்ச், த டே த ஓப்பன் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அன்றைக்கே புக் பண்ணேன். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் தி அன்பாக்சிங் ஆஃப் S23FE. ஹியர் வி கோ. ஸோ ஒரு ஆப்பிள் ஃபோன் வந்து நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறோம் அந்த அளவுக்கு ஃபீலோட சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க சாம்சங்லேருந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது வந்து ஃபோனு சாம்சங் தான். ஸோ ஐ ப்ரெஃபர் ஆல்வேஸ் பையிங் சாம்சங் ஆன் எனி கிவன் டே ஆன் எனி அதர் பிராண்ட். சூப்பரான பேக்கிங் இருக்குது. பா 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 வேற லெவல். Wow, looks so premium, so good. சரியான கலரோட சேர்ந்து கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. பர்பிள், you get 3 colors, 3 variant, purple, black and green, mint green, my favorite. And this is the phone is very premium. சுத்தி வந்து மெட்டல் இருக்கு and back side வந்து ஒரே glass topping இருக்குது. Super phone. Thank you.